சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதைத் தொழிது படித்திடடி பாப்பா என்ற மகாகவி பாரதியின் வரிகளுக்கேற்ப எனது தாய்மொழியாம் அன்னை தமிழுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் பெயர் பா. லாவண்யா. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதிலும் பாரினில் பெண்கள் நடந்து வந்தோம் என்ற பாரதியின் பாடலுக்கு ஏற்ப இன்று ஆண்களுக்கு இணையாக பெண்களும் எல்லா துறைகளிலும் பெரிய பொறுப்புகளில் திறமையாக செயல்பட முடிகின்றது. இதற்கு ஆதாரமாக இருப்பவை புதுமைப் பெண்களின் கல்வியே. இப்பொழுது நான் புதுமைப் பெண்களின் முக்கியத்துவத்தை பற்றி பேச வந்துள்ளேன். பாரதி கண்ட புதுமைப் பெண்களே, நம் சுதந்திர இந்தியாவின் கண்ணின் மணிகளே, கர்வமோடு சொல் நீ ஒரு பெண் என்று. பட்டங்கள் ஆள்வதற்கும் சட்டங்கள் செய்வதற்கும் பெண்களுக்கு விழிப்புணர்வு வேண்டும் என்றார்கள் அறிஞர்கள். உரிமை மறுக்கப்பட்ட போதெல்லாம் தன் கைகளால் கொள்ளி வைத்தான் பாரதி. காலம் காலமாக சபிக்கப்பட்டவளாக, உரிமை பிரிக்கப்பட்டவளாக இருந்த பெண் இன்று புதுமை பெண்களாக, புரட்சி தலைவிகளாக, ஆயுதம் ஏந்திய வீராங்கனைகளாக ஆண்களுக்கு பெண்கள் நிகரில்லை என்று நிரூபித்துக் கொண்டிருக்கின்றனர். தார் போடாத சாலைகள், தளமில்லாத வீடுகள், தண்ணீர் இல்லாத குளங்கள் கொண்டு கிராமங்களில் இன்றும் பெண்கள் ஆணாதிக்கத்தால் அடிமை பெற்று அடி உதைகளை பெற்றுக்கொண்டு குழந்தை பெறும் இயந்திரங்களாக, எண்ணெயில் திரியாக கருகி கொண்டிருக்கின்றனர். தவிழும் குழந்தை முதல் தள்ளாடும் கிழவி வரை மானம் பறிக்கப்படுகிறது. மானம் இழந்தவளோ மரணத்தாலும், மானபங்கம் செய்தவனோ ஜாமீனாலும் விடை பெற்று நிற்கின்றான். பெண்ணை போக விட்டு புரளி பேசும் கூட்டமொன்றும் உண்டு. போகத்திற்காக பின்தொடரும் கூட்டமொன்றும் உண்டு. காலத்திற்கு காத்திருந்தால் வெற்றி இல்லை. காலத்தை தோற்கடித்து வேகம் கொண்டால் தோல்விகள் இல்லை. இகழ்த்தி தாழ்த்தி இடையில் நிறுத்தி முடக்கி வைக்கும் கூட்டம் இது. முட்டித் தள்ளி ஓட்டம் போடு பெண்ணே. பாரதி பாடும் பாரதியாய், பார்வென்றிடும் கோமதியாய், கோவை மொழி கொட்டிடும் கவிமொழியாய், கருமையிலும் நிழலில்லை என்று சாடிடுவாய். புதுமைப் பெண்ணானவள் சாத்திரம் அனைத்தையும் கற்று மூட நம்பிக்கைகளையும் மூத்த மொழிகளையும் தகர்த்து எறிவாள். மக்களைக் காக்கும் மனித செயல்கள் அனைத்தையும் நாட்டிற்காக அர்ப்பணித்திடுவாள். ஆண்மகன் போற்றி வாழ்ந்திடும் பெண்ணாக திகழ்ந்திடுவாள். இப்படிப்பட்ட பெண்களின் எண்ணங்கள் வாழ்க வாழ்கவே. இப்புதுமைப் பெண்களின் ஒளி வாழ்க வாழ்க பல்லாண்டு. புதிய உலகம் படைத்திடுவான் இந்த புதுமைப் பெண். நீங்களும் நானும் பாரதி கண்ட புதுமைப் பெண்களாய் வாழ்வதில் பெருமிதம் கொள்கின்றேன். நன்றி.